ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அர்ச்சஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் ரொம்ப சுவையான ஒரு பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக ஆண்களுக்கு புளிக்குழம்புன்னு சொன்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அதில் ஒரு ரிசர்ச்சே பண்ணலாம், அந்த அளவுக்கு அவங்க அதை வெறுப்பாங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்காத ஆண்கள் கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. ஸோ இந்த குழம்பை எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த குழம்போட சுவையை கூட்டுறதுக்காக நான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறேன். அது என்னன்னு நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த குழம்புக்கு ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி எடுத்துக்கோங்க. இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதுக்கு புளி அதிகம் சேர்க்க வேணாம், நம்ம கெட்டியாக தான் வைக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு 25-30 சின்ன வெங்காயம் முழுசாகவே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 30 பூண்டு பற்கள், நான் சின்னதாக இருந்ததுனால 30 எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி. தக்காளி சின்னதாக இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சிடலாம். இதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் உடலுக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சது, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு 30 பூண்டு பற்கள் உரிச்சதை இது கூட சேர்த்துடலாம். பூண்டு பற்களை எண்ணெயிலே வதக்கிடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு 30 சின்ன வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் அப்படியே முழுசாக போடுங்க, அதுதான் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் இதெல்லாம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியோட தோல் சுருங்குற அளவுக்கு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே அதை ஃப்ரை பண்ண வேணாம். இப்போது 2 டீஸ்பூன் அளவு சாம்பார் பவுடர் சேர்க்கணுங்க. சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க, அதுதான் இதுக்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்க போகுது. ஸோ 2 டீஸ்பூன் சாம்பார் பவுடர், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். அடுத்ததாக 4 டீஸ்பூன் அளவு புளிக்குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இந்த பொடி நான் வீட்டிலே தயார் பண்ணதாங்க. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதில் போய் வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த பொடிகள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் இந்த பொடிகள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், அப்போ தான் குழம்புக்கு ஒரு நல்ல கலரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ 1 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க, புளி நிறைய சேர்த்துற வேண்டாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் கெட்டியாயிரும். ஸோ இன்னொரு 1 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் இதை ஓப்பனில் கொதிக்க விட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் தாங்க. அது குட்டி குட்டி பீசஸாக ஒரு 3 வெள்ளத்துண்டுகள் நான் அதில் சேர்க்குறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 1 சேர்த்தா போதும். ஸோ இது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் நான் 3 சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக வெள்ளத்துண்டுகள் சேர்த்து இந்த குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. இதுதான் இதோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்க போகுது. அடுத்து ஒரு பாகுத்தன்மையை இந்த குழம்புக்கு கொடுக்குங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை கறிவேப்பிலையை மேலே தூவி விடுங்க. இது ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். ஸோ பச்சை கறிவேப்பிலையை தூவி விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி இதை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டுறலாங்க. அது கொஞ்சம் திக்காகட்டும். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம ஊற்றின எண்ணெய் கூட திரண்டு வந்திருக்குது. இது பார்க்க தாங்க கொஞ்சமாக இருக்கும், குறைஞ்சது இந்த குழம்புல 10 பேர் சாப்பிடலாம். இப்போது சூப்பரான சுவையான நம்மளுடைய பூண்டு குழம்பை பரிமாறிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பதில்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.